இப்போ இன்றைக்கி இங்கே பர்ச்சேஸ்க்காக நின்றுட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மழை, ஃபுல் மழை. ராஜஸ்தான் ஃபுல்லாகவே மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஆடுங்களோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆடுங்க நம்ம பழைய குவாலிட்டியில் எடுத்த மாதிரி வந்து வரமாட்டேங்குது. எல்லாருமே வந்து மழைக்காக உள்ளே வந்து நின்றுட்டாங்க. யாருமே வெளியே பட்டியில் ஆடு நிறுத்தாமல் இந்த ஷெட்டுக்குள்ளே கொண்டாந்து ஆடை நிறுத்திட்டாங்க. யாருமே வெளியே டிஸ்பிளேயில் இங்கே கொண்டு வரல, அதாவது சேல்ஸ் நடக்கிற இடத்துக்கு கொண்டு வரல. ஃபுல் மழை போயிட்டுருக்கு. அடுத்த நாள் காலையில் ஆடுங்களை அடைச்சிருந்த இடத்துக்கு குடவுனில் வந்து பார்க்க வந்திருந்தோம். அங்கேயும் ஃபுல்லாக தண்ணியாக தான் இருந்தது. அதனால் ஆடுங்களை பட்டிக்குள்ளேயே அடைச்சி அதுங்களுக்கு தேவையான தண்ணி தீனி எல்லாமே வச்சுருந்தோம். ஆடு வந்து பார்வைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, ஏன்னா இந்த குளிருக்கு. பட் ஈல்டில் வந்து அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம 1 or 2 பேட்சஸ் எடுத்து எல்லாம் ஸ்லாட்டர் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும்.